வெல்கம் டு யுவிஸ் பெஸ்ட் கிரியேஷன்ஸ். இன்னைக்கு யுவிஸ் பெஸ்ட் கிரியேஷன்ஸில் என்னோட கிச்சன் கவுண்டர் டாப் ஆர்கனைசேஷன் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். இப்போலாம் இந்த ஆர்கனைசேஷன் தான் ஒரு ட்ரெண்டிங்கான சப்ஜெக்டாக போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு என்னோட கிச்சனோட ஓவர்வியூ பார்த்துங்க. ஸோ இதுதான் என்னோட கிச்சனோட ஓவர்வியூ. என்னோட கிச்சன் பார்த்தீங்கன்னா பா ஷேப்பில் இருக்கும். இப்போ நான் எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இங்கேருந்து தான் என்னுடைய கவுண்டர் டாப் ஸ்டார்ட் ஆகுது. நான் ஃபஸ்ட்டு என்னோடய பிரீத்தி கிரைண்டர் வச்சுருக்கேன். இதோட ப்ளக் பாயிண்ட் இங்கே பக்கத்தில் இருக்குது. நான் மாவு அரைக்கும் பொழுது நான் அதில் ப்ளக் பண்ணிக்குவேன். கீழே பார்த்தீங்கன்னா குழந்தையோட பாட்டிலாம் இங்கே நான் ஸ்டெர்லைஸ் பண்ணி வச்சுருவேன். பக்கத்தில் நான் இப்போது தயிர் ஊற்றி வச்சுருக்கேன். இதுக்கு பக்கத்தில் மிக்ஸி வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் காஃபி மேக்கர் வச்சுருக்கேன். இது ரெண்டுமே பிரீத்தி பிராண்டு தான். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் ரேக் ஒன்று வச்சுருக்கேன். இந்த ஃபோல்டிங் ரேக்கில் நமக்கு டெய்லி குக் பண்ணுறதுக்கு தேவையான சில ஐட்டம்ஸ்லாம் நான் வச்சுருக்கேன். இந்த க்ரீன் கலர் கண்டெய்னரில் நான் சால்ட்டு போட்டு வச்சுருக்கேன். பக்கத்தில் இந்த எவர் சில்வர் ஜாடியில் பார்த்தீங்கன்னாக்கா நான் டிகாஷன் வச்சுருக்கேன். இந்த ட்ரேயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், ஜீரகம் இதெல்லாம் வச்சுருக்கேன். பின்னாடி காஃபி பவுடர், அப்புறம் சுகர் வச்சுருக்கேன். இது பக்கத்தில் அது ரெண்டும் நல்லெண்ணெய் கண்டெய்னர். அது நான் செக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். பொரிக்கிறதுக்கு மட்டும்தான் நான் கிரவுண்ட்நட் ஆயில் யூஸ் பண்ணுவேன். அதை ஆயில் புல் அவுட்டில் வச்சுருக்கேன். கீழே இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு நான் நெய் ஜாடி வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் இட்லி மிளகா அப்படி வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் இது லெமன் கிராஸ் ஆயில். இது நம்ம டீ போட்ட பிறகு ஒரு 1 or 2 drops இதை விட்டுட்டு நம்ம சாப்பிட்டோன்னு சொன்னால் அந்த அரோமா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஃபீவர், ஹெட்டேக்லாம் இருக்கும்போது சாப்பிட்டா நல்ல ஒரு ரிலாக்ஸிங்காக இருக்கும். ஸோ அதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பக்கத்தில் அந்த பாட்டிலில் நான் குல்கந்து வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் அதுவும் இட்லி மிளகா அப்படி தான். நான் ஏன் இந்த மாதிரி இந்த தாளிப்பு ஐட்டம்லாம் இங்கே வச்சுருக்கேன்னு சொன்னால் எனக்கு அஞ்சரை பெட்டியும் இருக்குது. அது கபோர்டில் மேலேருந்து எடுக்கும் பொழுது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் இங்கே வச்சுருக்கேன். ரொம்ப வெயிட்டாக இருக்கிறதுனால தூக்க முடியல. ஸோ அதுக்காக நான் இங்கே இதில் வச்சுருக்கேன். ரெண்டாவது, நம்ம காலையில் சமைக்கும் பொழுது டென்ஷன் ஃப்ரீயாக எதையுமே மறக்காமல் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சமயத்தில் அந்த அஞ்சரை பெட்டி எடுக்கும்போது கீழே சிந்திடுறது. ஸோ அதனால தான் நான் இங்கே வச்சுருக்கேன். இந்த ட்ரேயும் இந்த பாட்டில்ஸும் பார்த்தீங்கன்னா என்னோடய ஷாப்பிங் ஹாலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இது எல்லாமே பாடி சரவணா ஸ்டோரில் தான் வாங்கினேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலைன்னா அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோல்டிங் ரேக் நான் பெப்பர் ஃப்ரையில் வாங்கினேன். இது ஒரு ரிவ்யூ போட்டிருக்கேன். இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இந்த வால் ஹூக் ஸ்டிக் பண்ணி அதில் சிசர் மாட்டியிருக்கேன். இது பால் பேக்கெட் கட் பண்ண, அப்புறம் கொரியாண்டர் லீவ்ஸ், கறி லீவ்ஸ் இதெல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக வச்சுருக்கேன். இந்த வால் ஹூக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம எங்கே வேணாலும் ஸ்டிக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது ஜாயோ பிராண்டு. இது நல்லா இருக்குது. கீழே இந்த ஆர்கனைசரில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கத்தி, 2 ஸ்ட்ரெயினர், அதுக்கப்புறம் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சுருக்கேன். இது குக்கரோட லிட்டெல்லாம் லூஸ் ஆகிடுதுன்னா டைட் பண்ணுறதுக்கு. பக்கத்தில் ஒரு விஸ்க் வச்சுருக்கேன். இது தயிர் கடையிறதுக்கு. ஸோ அவ்வளோதான். பக்கத்தில் என்னோட இண்டக்ஷன் ஸ்டவ். இது பிஜிஎன் கம்பெனி. இது நல்லாயிருக்கு. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நான் டெய்லி சமைக்கிற இந்த ஃபுட்டெல்லாம் எடுத்து இறக்கி வச்சுருவேன். நம்ம அடுப்பு எப்பொழுதுமே கிழக்கு பக்கம் நம்ம வச்சுட்டு தான் சமைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் சமைச்சிட்டு நார்த்தன் சைடில் தான் எடுத்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் இங்கே வச்சுருக்கேன். என்னோடய கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜ் கிளாஸ் டாப் 3 burner ஸ்டவ் இது. ஸோ இதுக்கு பக்கத்தில் நான் ஒரு பெரிய வெசலில் ஆர்ஓ வாட்டரை ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இது நான் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். மேலே பார்த்திங்கன்னா நான் கேஸ் லைட்டரை ஹேங் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பக்கத்தில் மேலே இந்த ஆர்ஓ யூனிட் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா நான் இந்த வைப்பர் வச்சுருக்கேன். இது தண்ணிலாம் சிந்தி எடுத்துனா அதை க்ளீன் பண்ணுறதுக்காக அங்கே வச்சுருக்கேன். பக்கத்தில் நான் இந்த பாத்திரம் தேய்க்கிறதுக்கு சொல்யூஷன், ஸ்க்ரப்பர் இதெல்லாம் வச்சுருக்கேன் இங்கே. மேலே எனக்கு
ஒரு விண்டோ இருக்குது. இதில் வந்து எஸ் ஹூக்கு வந்து யூஸ் பண்ணி நான் வந்து சில ஐட்டம்ஸ்லாம் வந்து ஹேங் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய கேஸ்கெட்லாம் வச்சுருக்கேன். இதுக்கு பக்கத்தில் குக்கரோட வெயிட்டெல்லாம் வச்சுருக்கேன். என்கிட்ட ஒரு 3 குக்கர் இருக்குது. அதோட வெயிட்டெல்லாம் நான் வந்து இதில் வச்சுருக்கேன். இதுக்கு பக்கத்தில் இந்த காலா ப்ரஷ்ஷு, இது வந்து ரீசெண்டாக நான் வந்து ஸ்பார் ஷாப்பிங் ஹால் போட்டிருந்தேன். அதில் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பார்க்கலைன்னா லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த எஸ் ஹூக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ரொவிஷன் இருந்தால் மாட்டிட்டு நீங்கள் பேன், தவா இதெல்லாம் கூட நீங்கள் மாட்டிக்கலாம். கரண்டிலாம் கூட நம்ம வந்து மாட்டிக்கலாம். ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோடய ஹேங்கிங் பேஸ்கெட்டு. இது வந்து நான் டி நகரில் சுந்தர் ஸ்டோர்ஸில் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து 75 ருபீஸ். இதில் வந்து நான் இந்த விம் சொல்யூஷன், பாத்திரம் தேய்க்கிறதுக்கு, அப்புறம் ஒரு ப்ரஷ் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் நான் வந்து மெட்டல் ப்ரெஷ்ஷு, அப்புறம் வந்து கோலத்துக்கு போடுற இந்த காவி போடுற ப்ரெஷ்ஷு இதெல்லாம் வச்சுருக்கேன். இந்த மெட்டல் ப்ரெஷ் பார்த்திங்கன்னா நான் வந்து அமேசானில் வாங்கினேன். இதோட லிங்க் கூட நான் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இது வந்து பாடி சரவணா ஸ்டோர்லேயும் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கீழே வந்து ஸ்க்ரப்பர் வச்சுருக்கேன். அது வந்து விளக்கெல்லாம் தேய்க்கிறச்சு நான் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எஸ் ஹூக்கில் நான் ஒரு பாட்டில் ப்ரஷ் வந்து மாட்டி வச்சுருக்கேன். இது வந்து குழந்தையோட பாட்டில்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு. கீழே பார்த்தீங்கன்னா சிங்க்கு. இதுக்கு இந்த இடத்துல வந்து நான் வந்து பாத்திரம் தேய்ச்சிட்டு அந்த கூடையை வச்சுருக்கேன். எனக்கு வந்து மெய்டு வருவாங்க, அவங்க தேய்ச்சிட்டு இங்கே வச்சுருவாங்க. ஸோ அவ்வளோதான் என்னோடய கிச்சன் கவுண்டர் டாப் ஆர்கனைசேஷன். மேடைக்கு கீழே வந்து நான் 2 டோர் மேட் வந்து போட்டு வச்சுருக்கேன். அந்த சிங்க்குக்கு கீழே வந்து ஈரமானால் அதை அப்சார்ப் பண்ணிக்கிறதுக்காக இங்கே வந்து மேட் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான் என்னோடய கிச்சனோட கவுண்டர் டாப் ஆர்கனைசேஷன். இதில் வந்து நான் சொன்ன டிப்ஸ் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நான் ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கணுன்னா உங்கள் சஜஷனை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ வெரி மச்.